பகிராமல் பெருகாது எனும் காதலின் மகத்துவத்தை அவைதானே அழகாக விளக்குகின்றன. போர்க்களத்தால் காதலை வெல்லும் ராஜகுமாரனின் வாளுக்கு மாலையிடுபவளின் காதலை விட துருவேறி கருத்த அறிவாள் மனையை சானை பிடிப்பவளின் காதலி பெருமைக்குரியவள். போர்க்களத்தால் காதலை வெல்லும் ராஜகுமாரனின் வாளுக்கு மாலையிடுபவளின் காதலை விட துருவேறி கருத்த அறிவாள் மனையை சானை பிடிப்பவனின் காதலி பெருமைக்குரியவள். படைபலத்தால் அல்ல, தன் காதலின் பலத்தால் காலூன்றி நிற்கும் அசாத்திய தன்னம்பிக்கைக்காரி அவள். ஆக காதலின் நிறம் கருப்பு. என்னுடைய கவிதையின் தலைப்பும் கருப்பு. தாஜ்மஹல். பழீர் என்ற பகலை விட கருமை கவிழ்ந்த இரவே காதலின் தேசிய வானிலை. பற்றி எரிகின்ற நெருப்பை விட நின்று கனல்கின்ற கங்கின் கருமையே காதலின் தேசிய மொழி. எல்லா வரங்களுக்கும் ஏதாவதொரு தெய்வம் எனப்பட்டாலும் கருநிற கண்ணனே காதலின் தேசிய கடவுள். எல்லா வரங்களுக்கும் ஏதாவதொரு தெய்வம் எனப்பட்டாலும் கருநிற கண்ணனே காதலின் தேசிய கடவுள். வண்ண கனவுகளை கணக்கு வைத்திருக்காத காலம் கருப்பு மனிதன் மார்ட்டின் லூதர் கண்ட கனவை மட்டும் இன்னும் நினைவு வைத்திருக்கின்றது. கருப்பு மனிதர் மார்ட்டின் லூதர் கண்ட கனவை மட்டும் இன்றும் நினைவு வைத்திருக்கிறது. என்றும் வாழ கனவு காணும் காதலின் தேசிய நிறம் கருப்பு. தாஜ்மஹலை பார்த்து கொண்டே சாக வேண்டும் என்றான் ஷாஜகான். தாஜ்மஹலை பார்த்து கொண்டே சாக வேண்டும் என்றான் ஷாஜகான். காதலர்களை பார்த்து கொண்டே உயிரோடு இருக்க வேண்டும் என்கின்றது காதல். இப்பொழுது சொல்லுங்கள், நினைத்தாலே உயிர்த்தி பற்றி எரியும் காதலர்களின் நெஞ்சை கூட்டை விடவா தாஜ்மஹால் நிலையான நினைவு சின்னம்? இப்பொழுது சொல்லுங்கள், நினைத்தாலே உயிர்த்தி பற்றி எரியும் காதலர்களின் நெஞ்சை கூட்டை விடவா தாஜ்மஹால் நிலையான நினைவு சின்னம்? எழுதப்படாத வெள்ளை காகிதத்தில் கருப்பு மையில் காதலர் கிறுக்கினால், எழுதப்படாத வெள்ளை காகிதத்தில் கருப்பு மையில் காதலர் கிறுக்கினால் அதை ஓவியம் என்கின்றது காதலர், அதை ஓவியம் என்கிறது காதல். இப்பொழுது சொல்லுங்கள், காதலின் நிறம் கருப்புதானே? இப்பொழுது சொல்லுங்கள், காதலின் நிறம் கருப்புதானே? காதலின் குணம் கலகம், கலகத்தின் நிறம் கருப்பு. காதலின் குணம் கலகம், கலகத்தின் நிறம் கருப்பு. இப்பொழுது சொல்லுங்கள், காதலின் நிறம் கருப்புதானே? நன்றி, வணக்கம். சில பெண்கள் கைப்பை நிறத்தில் வளையணிவார்கள், வளையல் நிறத்தில் செருப்பணிவார்கள். தன் கவிதையின் நிறம் கருப்பு என்பதால் கவிதைக்கு மேச்சாக புடவை கட்டி வந்த புரட்சி கவி உலகத்தில் தமிழச்சி ஒருத்தர்தான். வாழ்த்துக்கள். கவி கொடுத்தோரே, கவிக்கு செவி கொடுத்தோரே, உங்களை எல்லாம் வணங்காமல் போனால் வண்ணத்தமிழ் என்னோடு இணங்காமல் போகும் என்பதனால் மீண்டும் வணங்குகிறேன். உங்களுக்கெல்லாம் சன்மானம் என்ன தரலாம் தடுமாறி யோசித்தேன். வங்கக்கடல் முத்துக்கள் வேண்டாம், ரெக்கை முளைத்த தங்கம் வேண்டாம். உங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு தரப்போகிறேன். வீட்டுக்கு செல்லுங்கள், மும்தாஜின் முத்தத்தை அனுப்பி வைக்கிறேன். வணக்கம். இருவரும் ஆளுக்கு ஒரு